மழை காலங்களில் நம்ம எல்லோருக்கும் இருமல் வந்து தொந்தரவு கொடுக்கும். அந்த இருமலை போக்க எளிய வீட்டு மருத்துவ குறிப்புகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். மழை நாட்களில் ஏராளமான வைரஸ்கள் பெருகும். இதனால் நோய் தொற்று ஏற்பட்டு பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்திடும். ஆரம்பத்தில் சின்ன பிரச்சனை தானாகவே சரியாகிவிடும் என்று நினைத்து எந்த சிகிச்சையும் எடுக்காமல் விடுவதாலேயே அது மிகப்பெரிய நோயில் கொண்டு போய் விடுகிறது. எந்த நோயாக இருந்தாலும் அதன் ஆரம்ப கட்டங்களிலேயே சிகிச்சை எடுத்துக்கொள்ள ஆரம்பித்தால் பல்வேறு நோய் தாக்குதலிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். அன்றைக்கு நம் எல்லோருடைய வீட்டிலும் பாட்டி இருந்தார்கள். சின்ன சின்ன உடல் உபாதைகள் கைவேத்தியமாக அவர்கள் சொல்லும் மருத்துவம் கை கொடுத்தது. எதற்கெடுத்தாலும் மாத்திரை சாப்பிடுவதும் தவறானது. இயற்கையான பொருட்களை கொண்டு தீர்க்க முடியுமா என்று பார்க்க வேண்டும். அதற்கும் அது அடங்கவில்லை என்றால் நிச்சயமாக மருத்துவரிடம் காண்பிக்க வேண்டும். இந்த மழை நாட்களில் பலருக்கும் இருமல் இருக்கும். அதனை போக்க எளிதாக வீட்டிலேயே செய்யக்கூடிய டிப்ஸ் தெரிந்து கொள்ளுங்கள். முக்கியமாக இந்த கை வைத்தியங்கள் நோயின் ஆரம்ப நாட்களில் செய்து பார்க்கலாம். நோய் முற்றிய நிலையிலோ அல்லது நோய் 2 நாட்கள் அதிகமாக தொடர்கிறது என்றாலோ மருத்துவரை சந்தித்து சிகிச்சை பெறுவது மிகவும் அவசியமானது ஒன்று. தேன். தொண்டை வறண்டிருந்தாலும் இருமல் ஏற்படும். அதனை தீர்க்க தேன் சிறந்த பலன் கொடுக்கும். வெறும் தேனை எடுத்து சாப்பிடலாம் அல்லது தேனுடன் சிறிதளவு 1 ஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து பருகலாம். தினமும் 2 முறை இதனை செய்து வர 3 நாட்களில் மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். தைம் டீ. தொடர் இருமல் அல்லது மார்பு வலியோடு இருமல் இருந்தால் தைம் இலைகளால் ஆன டீ செய்து பருகலாம். நீரில் தைம் இலைகளை போட்டு 10 நிமிடம் வரை கொதிக்க வைக்க வேண்டும். பின்னர் அதனை வடிகட்டி சூடு ஆறியதும் 1 ஸ்பூன் தேன் கலந்து குடிக்கலாம். சூடான நீர். குளிர் மட்டுமல்ல, அதிக சூடு இருந்தாலும் இருமல் ஏற்படும். இருமலை தவிர்க்க சூடான நீரை பருகுங்கள். நிறைய மசாலா கலந்த உணவை சாப்பிட்டு இருந்தால் சீரகம் சேர்த்து கொதித்து வைத்த நீரை பருகலாம். பெரியவர்கள் வெதுவெதுப்பான நீரில் குளிப்பது நலம். மிளகு. சளி பிடித்து அதனால் ஏற்பட்ட இருமல் என்றால் இந்த மருந்தை முயற்சிக்கலாம். 1 டீஸ்பூன் தேனுடன் சிறிதளவு மிளகு கலந்து அப்படியே சாப்பிடலாம். அல்லது சூடான நீரில் தேன் மற்றும் மிளகு கலந்தும் குடிக்கலாம். தண்ணீர். உடலில் போதிய அளவு தண்ணீர் சத்து இல்லை என்றாலும் இருமல் தோன்றும். இருமல் வரும்பொழுது மட்டும் தண்ணீர் எடுத்து குடிக்காமல் அடிக்கடி தண்ணீர் குடியுங்கள். சிலருக்கு அதிக தண்ணீர் குடித்தால் கொமட்டல் ஏற்படும். அவர்கள் பழச்சாறு, சூப் போன்ற நீராகாரங்களை எடுத்து கொள்ளலாம். தொண்டையை ஈரப்பதத்துடன் வைத்திருப்பது இருமலை தவிர்க்க செய்துவிடும். இஞ்சி. இஞ்சியில் ஏராளமான மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கிறது. ஆரம்ப காலத்தில் காய்ச்சல் உட்பட பல்வேறு நோய்களுக்கு மருந்தாகவும் செயல்பட்டது. வாரத்திற்கு 2 முறை இஞ்சி சாறு குடித்து வர இருமல் கட்டுப்படும். நீரில் சிறிதளவு இஞ்சியை தோல் சீவி நறுக்கி கொதிக்க வைத்திடுங்கள். சுமார் 20 நிமிடங்கள் வரை நன்றாக கொதிக்க வேண்டும். இஞ்சியின் தன்மை முழுவதும் நீரில் இறங்கியதும் நீரின் நிறம் மாறிவிடும். அப்போது அதனை இறக்கிவிடலாம். நன்றாக சூடு ஆறியதும் 1 ஸ்பூன் தேன் கலந்து குடிக்கலாம். வேண்டுமென்றால் சிறிதளவு எலுமிச்சை சாற்றையும் இதனுடன் சேர்த்து கொள்ளலாம். உலர் திராட்சை. 50 கிராம் உலர் திராட்சையை தண்ணீர் விட்டு அரைத்து அதனுடன் 50 கிராம் வெல்லம் சேர்த்து கொதிக்க வைத்து கெட்டியாக ஆகும் வரை கிண்ட வேண்டும். பின்பு இந்த கலவையை தினமும் சாப்பிட்டு வர வறட்டு இருமல் குணமாகும். மாதுளம்பழம். ஏராளமான மருத்துவ குணங்களை கொண்டது மாதுளம்பழம். இது பழமாக மட்டுமல்ல, மருந்தாகவும் செயல்படுகிறது. இருமலை போக்க மாதுளம்பழத்தை கூட பயன்படுத்தலாம். தொடர் இருமல் இருப்பவர்கள் மாதுளம்பழச்சாறுடன் 1 ஸ்பூன் தேன் மற்றும் 1 ஸ்பூன் இஞ்சி சாறு கலந்து குடித்து வர நல்ல பலன் கிடைக்கும். பால். நன்கு காய்ச்சிய பாலுடன் 1 சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து
ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் சேர்த்து அருந்தி வர வறட்டு இருமல் வந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும். இதில் சர்க்கரை அல்லது தேனுக்கு பதிலாக பனக்கற்கண்டு சேர்க்கலாம். அடுத்து புதினா. சளியினால் ஏற்பட்ட இருமல் என்றால் இதனை முயற்சித்து பாருங்கள், உடனடி நிவாரணம் கிடைக்கும். ஒரு கைப்பிடி அளவு புதினாவை அரை சாத்து எடுத்துக்கொள்ளுங்கள். இவற்றுடன் 2 டீஸ்பூன் மிளகுத்தூள் மற்றும் 1 டீஸ்பூன் தேன் கலந்து குடிக்க வேண்டும். பூண்டு. 4 அல்லது 5 பூண்டு பற்களை எடுத்துக்கொள்ளவும். அத்துடன் 1 டீஸ்பூன் நெய் ஊற்றி சேர்த்து பூண்டை பொரித்து எடுக்கவும். சூடு ஆறுவதற்குள் இதை சாப்பிட விட வேண்டும். பூண்டு நன்றாக நசுக்கி குழம்பு அல்லது சூப்பில் போட்டும் பயன்படுத்தலாம். சளி இருமல் நீங்கும். வெங்காயம். ஒரு வெங்காயத்தை உரித்து நன்றாக நசுக்கி கொள்ளவும். அதனுடன் 1 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைக்கவும். இதனுடன் 1 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்து கொள்ளவும். சூடு ஆறிய பிறகு இதனை குடிக்கலாம். வெங்காயம் சளி இரும்பலுக்கு மிக நல்ல மருந்து. வெங்காயத்தில் உள்ள நிறமி சளி மற்றும் இரும்பலை ஏற்படுத்தும். நுண்ணுயிர்களுக்கு எதிராக செயல்பட்டும் தன்மை கொண்டது. சமையல். இதை தவிர நாம் அன்றாடும் சமையலில் பயன்படுத்தும் பொருட்களை கொண்டும் இரும்பலை கட்டுப்படுத்தலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் தூளுடன் தேன் கலந்து சாப்பிடலாம். இப்படி செய்வதனால் இரும்பல் குணமாகும். இதே போல மிளகையும் வெல்லத்தையும் காலை எழுந்ததும் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் இரும்பலை கட்டுப்படுத்தலாம். வெறும் ஏலக்காயை கடித்து மென்று சாப்பிட்டால் கூட அதில் இருக்கும் அமிலம் இரும்பல் வருவதை தடுத்திடும். அதிக காரமான உணவை சாப்பிட்டதால் வந்திருக்கும் இரும்பல் என்றால் 1 ஸ்பூன் சீரகம் 1 ஸ்பூன் கற்கண்டு இரண்டையும் சேர்த்து சாப்பிடலாம். வறட்டு இரும்பல் அனைத்து இரும்பலும் சரியாகிவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி ஏதாவது சொல்லணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.